நான் குமிளி போகும்போது இந்த வழி தான் போயிருப்போம், குமிளி தேக்கடிக்கு. இன்றைக்கி நான் வந்து காலைல தான் போயிருப்பேன். நான் பல்லு கூட தேய்க்காமல் போயிருப்பேன். நான் வேலைக்கு கூட நான் பல்லு தேய்க்காமல் போனதில்லை. நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு பல்லு தேய்க்காமல் தான் போனேன் இன்றைக்கி. இந்த இடத்துல நான் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துருந்தேங்க, சின்னதாக. இதை பாருங்கள், சின்னதாக இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல இதை பாருங்க, அப்படியே சின்னதாக ஃபால்ஸ் இருக்குது பாருங்கள் இந்த இடத்துலலாம்.